வணக்கம் மக்களை, உங்கள் திண்டுக்கல் தர்மாஸ் பாட் சேனல்லேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக போன வீடியோவில் என்னோடய ஆஃப்ரிக்கன்ஸை பற்றி ஒரு அப்டேட் போட்டிருந்தேன். அந்த ஆஃப்ரிக்கன்ஸ் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஒரு சின்னதாக அப்டேட் என்னென்னாக்கும் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஆஃப்ரிக்கன்ஸ் வாங்கியிருப்பேன்ட்டு. அது இப்போ எப்படின்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆக்சுவலாக இவங்க தான் என்கிட்ட நான் முதன்னு வாங்கினேன் ஒரு காக்டெயில் பேர்னாக்கு 2 லூட்டினோ இருந்தாங்க. அதாவது மேல் ஃபீமேல் 2மே லூட்டினோம். ஒரு தடவை என்னோடய தம்பி அதை கேஜ் க்ளீன் பண்ண சொல்லும்போது அந்த மேல் காக்டெயில், அதாவது மேல் லூட்டினை பறந்து போயிட்டாங்க. சரி, வருத்தமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாள் அந்த ஃபீமேல் தனியாக இருக்காங்கன்னு நினச்சிட்டு அதுக்கு ஒரு மேல் வாங்கினேன். அவங்க தான் இந்த மேல், தெரியுதுங்களா, நல்லா வைல்டு காக்டெயில், மேல் கிரே காக்டெயில். நல்ல பேரண்டிங் கெப்பாசிட்டி உள்ளது. ஆக்சுவலாக 5 செக்கு, அதாவது 5 எக்கு பொறிப்பாங்க, 4 செக்காவது காப்பாற்றி எடுத்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? எப்படி அந்த ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டுனாக்கும் இந்த பேர் ஆக்சுவலாக இவங்க மேல், கிரே மேலு. இவங்களோட பார்ட்னர் தான் இப்போ அந்த லூட்டினோ ஃபீமேல். ஆக்சுவலாக இவங்க அடையில் இருக்காங்க. 4 எக்ஸ் வச்சுட்டு இப்போ அடை காத்துட்ருக்காங்க. ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப அக்ரெசிவாக இருப்பாங்க. பார்த்தீங்களா, இவங்க தான் அந்த மேல், ஃபீமேலில் இருக்கவங்க. அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க, தெரியுங்களா. நல்லா சிக்கன் நல்லா எடுத்தாங்க, நல்லா சிக்கன் எடுப்பாங்க, நல்லா சிக்கன் ரைஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? இப்போ எப்படி 0% இன்வெஸ்ட்மெண்ட்டுனாக்கும் ஆக்சுவலாக எனக்கு ஃபஸ்ட்டு கிளச்சில் ஃபஸ்ட்டு கிளச் எடுத்தப்போ 2-3 தடவை எக் வச்சு இன்ஃபெக்டில் இருந்து இல்லை பொறிக்காமல் போகிறது அந்த மாதிரி போச்சு. அதுக்கடுத்து 3ஆவது தடவை இவங்க 4 எக் வச்சாங்க. இந்த 4 எக்கில் 3 சிக்கு எடுத்து கொடுத்தாங்க. 3 சிக்கு, அதாவது 2 லூட்டினோ பேலும் ஒரு கிரே கக்கையிலும் எடுத்து கொடுத்தாங்க. சரி, அவங்க பயத்தில் இல்லை. அந்த பக்கத்தில் ஒரு சின்ன கேஜ் வச்சுருக்கேன், சின்ன பாக்ஸ் வச்சுருக்கேன் இல்லையா, அதில் என்னோடய இது போட்டிருக்கேன், அதாவது ஃபின்ச்சஸ் போட்டிருக்கேன். அவங்க சிக்கு எடுத்துருக்காங்க, அதுகிட்ட போய் வம்புழுத்துட்டு இருக்காங்க அந்த மேல் காக்டெயில். சரிங்களா? இவங்க இப்போ எப்படி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் சொல்கிறேன். ஆக்சுவலாக இந்த கிரே காக்டெயில் அந்த லூட்டினோட ஃபஸ்ட்டு கிளாஸ் 3 சிக்கு, அதாவது 2 லூட்டினோ பேலும் ஒரு கிரே காக்டெயிலும் கிடச்சாங்க. அதிலே செகண்ட் கிளச், இதோட செகண்ட் கிளச்சில் தான் நான் எடுத்தது 5 எக் வச்சாங்க. 5மே ஹேட்ச் பண்ணாங்க. அதில் 1 மட்டும் காப்பாற்ற முடியல, இதை 4 காப்பாற்றி கொடுத்தாங்க. அந்த 4ல் 3 லூட்டினோ பேல், ஒரு கிரே காக்டெயில், அதாவது வைல்டு காக்டெயிலில் கிடச்சிது. இவங்க 2 பேர் இந்த மொத்தமாக இந்த 7 சிக்கும் ஒரு 5 to 7 மந்த் கேப்பில் 7 மந்தில் இதை நான் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்சில் கொடுத்துட்டு தான் நான் சொன்னேன் அந்த 5 பேர் உள்ள அந்த இது எடுத்துக்கிட்டேன். இது கிரே ஆஃப்ரிக்கன்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதனால தான் அது ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறேன். எனக்கு இதிலேருந்து எனக்கு மணி போனாலும், பட் ஆனால் நான் மணி எதுவும் கொடுக்கல. எனக்கு என்னோடய பேட்ஸை கொடுத்து பேட்ஸ் எடுத்துக்கிட்டேன். அப்போ அதுக்கு நான் மணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல. அதுக்கும் என்னோட இந்த பேட்ஸ் கொடுத்ததுலேயே நான் என்னோடய சிக்ஸை தான் கொடுத்தேன், அதோட பேரண்ட்டை கொடுக்கல. அதனால தான் நான் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்னு சொன்னேன். இப்போ புரிய நினைக்கிறேன் மக்களே, நான் எப்படி ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னேன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு இது ஏன்னா இதில் கிடைச்ச சிக்ஸை நல்லா காப்பாற்றினாங்க. பட் ஆனால் அது எனக்கு காக்டெயில் பண்ணலான்னு ஆசை இருந்தாலும் ஆஃப்ரிக்கன்ஸ் பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அதான் ஆஃப்ரிக்கன்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக ஆஃப்ரிக்கன்ஸ் வாங்கினேன். இப்போ அதுலேருந்து கிடைச்ச சிக்கை காமிக்கிறேன், பேர். அதான் முன்னாடி நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் இதை பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு சின்ன அப்டேட். ஆக்சுவலாக இவங்க 2 பேக்ஸ் லாஸ்ட் வீக்கு தான் கட்டினேன். இவங்க இப்போ பேக்ஸ் அக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே இதில் கூண்டில் இல்லை, இவங்களை பார்த்தீங்கன்னா தெரியுங்களா, இவங்கள இருக்காங்க பாருங்கள். இவங்க 2 பேரும் தான். ஒன்று வைல்டு, இன்னொன்று க்ரீனில் பைடு வெரைட்டின்னு நினைக்கிறேன். இவங்க 2 பேரும் உள்ள பாக்ஸ் அக்சஸ் பண்ணிட்டாங்க. இப்போ தான் அந்த நெஸ்டிங் மெட்டீரியல் எடுத்து வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா 1 வீக் 10 டேஸில் இவங்க சிக்கு பொறிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? எனவே மக்களே, அடுத்து இவங்கள்ட்ட வர அப்டேட்ஸ் எப்படின்னா நெக்ஸ்ட் வீக்கில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்கு. இவங்க நல்லா பாக்ஸ் அக்சஸ் பண்ணது, வந்த செட்டப்லேயே பாக்ஸ் அக்சஸ் பண்ணலாம், பிடிச்சிருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க ஃப்ரீ ஃப்ளைட்டில் இருக்க பஜ்ஜீஸ் இவங்க தான். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்ட்டு. நல்லா ஃப்ரீயாக இருக்காங்க, நல்லா ஜாலியாக இருக்குங்க. நல்லா ஹெல்த் வைஸ் நல்லா சூப்பராக இருக்காங்க. இதே ஏன் வெளியே விட்டேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த வெளியே ஃப்ரீ ஃப்ளைட்டில் விட்டுருக்கிறது எல்லாமே அதாவது என்னோடய கேஜில் இருக்க பறவைகள் வேஸ்ட் பண்ணுற ஃபுட்டை இவங்க எடுத்து சாப்பிட்டுக்கிறாங்க. ஆனால் எனக்கு ஃபுட் லாஸும் குறையுது. இன்னொன்று இவங்களும் ஹெல்த்தாக இருக்காங்க ஃப்ரீ ஃப்ளைட்டில் பறக்கிறதுனால. சரிங்களா? அப்படியே வாங்க நம்ம ஆஃப்ரிக்கன்ஸ் பார்ப்போம். நான் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கின ஆஃப்ரிக்கன்ஸ் பேர் காமிச்சிட்டேன். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னாக்கும் இதில் ஒரு 4 பேர் இருக்காங்க. 4 பேர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது ஒரு 3, 2, 3, 4, 5, இங்கே ஒரு 3 உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்க 3 பேர் தான், மொத்தத்துக்கு 8. ஆக்சுவலாக 4 பேர், இதில் ஒரு 4 பேர் இருக்காங்க. இது எல்லாமே நான் ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கினேன். ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட்னாக்கும் என்னோடய காக்டெயில்ஸை கொடுத்துட்டு அதில் எடுத்தேன்னா
ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாமே. அந்த ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாமே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். நியர்லி ஒரு 7 to 8 months ஆச்சு. இன்னொரு 2 months கழிச்சு இவங்களை செப்பரேட் பண்ணிவிட்டு பாக்ஸ் போடலான்னு ஒரு செப்பரேட் பண்ணிட்டு ப்ரீடிங் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். இப்போ அது வரைக்கும் இது அப்படியே இந்த கேஜ்லேயே வச்சுட்டு அதுக்கு ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பட் வந்து இவங்க நல்லா தான் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் என்னோடய இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு 2 weeks ஆச்சு. 2 weeksல வந்து எந்த பிரச்சனையுமே வரல. நல்லா சிக்ஸ் வந்து நல்லா தான் இருக்காங்க, நல்லா ஆக்டிவாக இருக்காங்க. என்ன ஃபுட்டு கொடுத்தாலும் சீக்கிரம் எடுத்துக்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, ஹெல்த் வைஸ் நல்லா இருக்காங்க. ஹெல்த் இஷ்யூன்னு ஒன்றும் வரல இது வரைக்கும். இதான் என்னோடய சின்ன கேஜ் செட்டப்பில் உங்களை பேர்ட்ஸை போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு மக்களை இந்த வீடியோ பிடிக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை மேலும் நல்லா எப்படி வளர்க்குறதுன்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், அதை நான் கேட்டுக்கிறேன். இன்னும் பறவைகள் சம்மந்தமாக ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிங்கனாக்கும் உங்களுக்கு வீடியோவை நான் எடுத்து போட்டுடுறேன். தேங்க்யூ மக்களே, தேங்க்யூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.